இன்ஜினியரிங்னு சொன்னாலே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அது எப்படி செயல்படுதுன்னு விளக்குறது தான் இன்ஜினியரிங். எந்த ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதை செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இன்ஸ்பிரேஷனாக தேவைப்படும். அந்த இன்ஸ்பிரேஷனை வச்சு தான் பெரிய பெரிய சாதனைகள் எல்லாமே செய்வாங்க. அந்த மாதிரி இயற்கையிலிருந்து எடுக்கப்பட்ட 5 இன்ஸ்பிரேஷனையும் 5 இன்ஜினியரிங் சாதனைகளை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். வணக்கம், இது யாழ் தமிழ், நான் உங்கள் சுடலை. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது B2 ஸ்டெல்த் பாம்பர். இது அடிப்படையில் ஒரு போர் விமானம். இதோட பயன்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளோட கண்ணில் சிக்காமல் அதிவேகமாக பறந்து போய் எதிரிகளோட படைபலத்தை பாம்பு போட்டு தகர்க்கிறதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த விஷயத்துக்கு ஏன் மற்ற விமானங்களை பயன்படுத்த முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, மற்ற விமானங்களோட வேகம் ரொம்பவே கம்மி. அதே நேரத்தில் அந்த விமானங்களோட வடிவமைப்பு இந்த பாம்ஸை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு எதுவாக இருக்காது. அதனால தான் இந்த விமானத்தை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இந்த விமானத்தோட வேகத்தை அதிகரிக்கலாம்னு சொல்லி அவங்க யோசித்தப்போ அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் இயற்கையோட உதவியை நாடுறாங்க. இயற்கையிலேயே அதிவேகமாக பறக்கக்கூடிய பருந்தை அவங்க ஒரு பொருளாக எடுத்துக்கிறாங்க. அதை எடுத்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த ஆராய்ச்சியோட முடிவில் என்ன அவங்களுக்கு தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பருந்து இவ்வளோ வேகமாக பறக்கிறதுக்கு அந்த பருந்தோட உடலமைப்பு தான் காரணம். அந்த பருந்தோட உடலமைப்பு காற்றை கிழிச்சிட்டு முன்னாடி போகிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுனால அதனால் எளிதில் அதிவேகமாக பறக்க முடியுது அப்படிங்கிறத இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதே விஷயத்தை அவங்க இந்த பாம்பர்லேயும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பாம்பருக்கும் இந்த பருந்துக்கும் வடிவமைப்பில் எவ்வளோ ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்ணாலேயே பார்க்க முடியும். நம்ம பட்டியலில் இரண்டாவதாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷின்கான்சன் ட்ரெயின். அதிவேக புல்லட் ட்ரெயின்களோட பிறப்பிடமானது ஜப்பான் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே அதிவேகமான ட்ரெயின்களில் பயணித்தாலும் அவங்களுக்கு அந்த அதிவேகத்து மேலே இருக்கிற ஆர்வம் குறையவே கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற ட்ரெயினோட வேகத்தை இன்னுமே அதிகரிக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போது அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேகத்தை அதிகரிக்க முயற்சி பண்ணும்போது அதிக சத்தம் வரதை கவனிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு மேலே அவங்களால வேகத்தை உயர்த்த முடியல அப்படிங்கிறதையும் அவங்க கவனிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்த ஜப்பானியர்கள் இயற்கையோட உதவியை நாடுறாங்க. ஒரு மீன்குத்தி ஒன்று ஒரு ஊடகத்திலேருந்து மற்றொரு ஊடகத்துக்கு எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் போயிட்டு வரதை கவனிக்கிறாங்க. அதாவது காற்றிலிருந்து மீன்குத்தி பறந்து போய் தண்ணிக்குள்ளே போய் மீனை பிடிச்சிட்டு வெளியே வரும். இந்த விஷயம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத அவங்க ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதோட முடிவில் அவங்க கண்டுபிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன்குத்தியோட அலகு, அதாவது வாய்ப்பகுதி நீரை கிழிச்சிட்டு உள்ளே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதை கண்டுபிடிச்ச ஜப்பானியர்கள் இதே விஷயத்தை தங்களோட புல்லட் ட்ரெயின்கள்லையும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. இதன் முடிவில் அவங்களுக்கு கிடைச்சது வெற்றி தான். ஏன்னா இதன் மூலம் 15% குறைந்த எலக்ட்ரிசிட்டியில் 10% அதிவேகமான ட்ரெயின்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க. எந்த ஒரு உயிரினத்திற்கும் நீர் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் அதோட முக்கியத்துவத்தை அறிந்த மக்கள் அதை சேமிக்க துவங்கிட்டாங்க. இதோட விளைவு தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்க பெரிய பெரிய அணைக்கட்டுகளும் டேம்களும். நீர் இருக்கக்கூடிய இடத்துல அதை சேமிக்க தெரிஞ்சிருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நீர் இல்லாத இடங்களில் அது உருவாக்க தெரியறது ரொம்ப அவசியமான விஷயம். இதை பற்றின தேடுதலில் இருந்த ஆராய்ச்சியாளர்கள் இயற்கையில் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமீபியன் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வண்டு தனக்கு தேவையான நீரை தானே உருவாக்கிக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. இந்த வண்டு எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை நேரத்தில் வரக்கூடிய பனிப்பொழிவில் இருக்க சின்ன சின்ன நீர் மூலக்கூறுகளை தனக்கு தேவையான நீராக மாற்றி இந்த வண்டு பயன்படுத்திக்கிட்டு வருது. இந்த வண்டு எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு எளிமையான அறிவியல் விளக்கம் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருள் மேலேயோ இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்து மேலேயோ நீண்ட நேரத்துக்கு பனிப்பொழிவு பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த பனிப்பொழிவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீர் மூலக்கூறுகள் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நீராக மாறுது. இதனால் எந்த பொருள் மேலே அந்த பனிப்பொழிவு பொழுதோ அந்த பொருள் மேலே ஒரு ஈரப்பதம் உருவாகுது. இதையே தான் இந்த வண்டு பயன்படுத்துது. அது எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டோட பின்பகுதி பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமாக இருக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த வண்டோட பள்ளமான பின்பகுதியில் நீண்ட நேரத்துக்கு பனிப்பொழிவு படும்போது அந்த நீர் மூலக்கூறுகள் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நீர் திவலைகளாக மாறி அந்த பள்ளத்தில் தங்கிடுது. மேலும் இந்த வண்டு தன்னோட உடலை 45 டிகிரி கோணத்தில் தூக்கி வச்சிருக்கிறதுனால அந்த பள்ளத்தில் தேங்குற நீர் கொஞ்சம் கொஞ்சமாக புவியீர்ப்பு விசையினால் கீழே வடிஞ்சு வரும்போது அந்த வடிஞ்சு வர நீர் நேரடியாக வண்டோட வாய்ப்பகுதிக்கு போகிற மாதிரி அந்த வண்டோட உடலமைப்பு இருக்குது. இப்படி தான் இந்த வண்டு தனக்கு தேவையான நீரை அந்த பாலைவனத்தில் கூட தானே உருவாக்கிக்குது. இதை கண்டறிஞ்ச அந்த விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே முறையை பயன்படுத்தி நீரை உருவாக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டிலை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பட்டியலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட் சேஃப் கிளாஸ், அதாவது பறவைகளை பாதுகாக்கக்கூடிய கண்ணாடி. வளர்ந்து வர மக்கள் தொகை பெருக்கத்தினால அடுக்குமாடி குடியிருப்புகளோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. இது மனிதர்களோட பிரச்சனையை ஒரு வகையில் தீர்த்தாலும் இது பறவைகளுக்கு புதுவிதமான ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுக்குமாடி குடியிருப்புகளோட ஜன்னல்களையும் கதவுகளையும் அதிகமாக பயன்படுத்தப்படுறது கண்ணாடி கதவுகள் தான். அதனால்
பறந்து வர ஒரு பறவையினால் அந்த இடத்துல கண்ணாடி இருக்கா இல்லையா அப்படிங்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுது. அப்படியே கடைசி நேரத்தில் அந்த இடத்துல கதவு இருக்கிறத கண்டுபிடிச்சாலோ அந்த பறவை பறந்து வர வேகத்தில் கடைசி நேரத்தில் தன்னோட திசையை மாற்றிக்க முடியாமல் நேராக வந்து அந்த கதவுல மோதி உயிரிழக்குது. இந்த பிரச்சனைக்கு தீர்வை கண்டுபிடிக்க நினச்ச விஞ்ஞானிகள் இதுக்கு இயற்கையிலேயே ஒரு தீர்வு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே பறவைகளுக்கு சிலந்தி வலையை பார்க்கக்கூடிய ஒரு தனித்துவமான திறமை இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலந்தி வலையை அவங்க உருவாக்குற அந்த கண்ணாடிக்குள்ளே வச்சு உருவாக்கிடுறாங்க. அதனால் பறந்து வர பறவை அந்த கண்ணாடியை பார்க்கும்போது அந்த கண்ணாடிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிலந்தி வலையிலேருந்து வெளிவர ஒரு வகையான ரேடியேஷனை பார்த்து அந்த இடத்துல ஒரு தடுப்பு இருக்குது, அந்த இடத்துல சிலந்தி வலை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அங்கேருந்து விலகி போயிடுதுங்க. இதனால் பறவைகள் கண்ணாடியில் மோதி உயிரிழக்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்குது. நம்ம பட்டியலில் கடைசியாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ. இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிற ஷூஸ், பேக்ஸ், அப்புறம் ட்ரெஸ்ஸுன்னு எல்லா விஷயத்துலையுமே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தான் வெல்க்ரோ. இந்த வெல்க்ரோ வந்து இயற்கையிலேருந்து இன்ஸ்பயர் ஆகி செய்யப்பட்ட ஒரு விஷயம்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் செடிகள் நிறைஞ்ச ஒரு பாதையில் நடந்து வரீங்கன்னா, அந்த பாதையை கடந்து வந்ததுக்கப்புறம் உங்கள் ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன செடிகள் ஒட்டிகிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இனிமேல் சரியாக சொல்லணுன்னா உங்கள் ட்ரெஸ்ஸில் அங்கங்கே நெருஞ்சி முள் ஒட்டிகிட்டு இருக்கும், பார்த்துருப்பீங்கள்ல. இந்த நெருஞ்சி முள்ளோட கான்செப்டை வச்சு தான் வெல்க்ரோங்கிற ஒரு விஷயமே உருவாக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கீழே குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. யாழ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி உங்களை அடுத்த காணொலியில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். இது யாழ் தமிழ்.